தினமும் ராத்திரி ஒரே கனவு திரும்ப திரும்ப வருது. ஒரே வைக்கிற பயம். அதுக்கப்புறம் ஆரம்பமாகுது. எனக்கு எது சரின்னு தோணுச்சோ அதைத்தான் நான் செஞ்சேன். இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக. உன்னால எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது ஸ்ட்ரேஞ்ச். மல்டிவர்ஸோட நுழைவாயில நீ திறந்துட்ட. அதுல இருந்து யாரு வருவாங்க, என்ன வரும்னு நமக்கு தெரியாது. வாண்டா, உனக்கு மல்டிவர்ஸ் பத்தி ஏதாவது தெரியுமா? விஷன் சொல்லிக்கிட்டே இருப்பாரு, மல்டிவர்ஸ் ரொம்ப ஆபத்தானதுன்னு. சரியாதான் சொல்லிருக்காரு. சாரி ஸ்டீஃபன். யதார்த்தத்தோட தூய்மையை கெடுத்ததுக்கு தண்டனை கிடைச்சே தீரும். நாம அவருக்கு உண்மையை சொல்லியே ஆகணும். எல்லாம் கையை விட்டு போயிடுச்சு. நீ விதிகளை மீறிட்ட. நீ ஹீரோ ஆயிட்ட. இதுவே நான் பண்ணியிருந்தா வில்லியா இருப்பேன். இது எனக்கு சரியா படல.